மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 43 ஆண்டுகள் இல்லாத வகையில இந்த ஆண்டு நெல் விளைச்சல் அதிகமாகி பூமி செழித்ததல்லவா, மண்ணை செழிக்க வச்ச மகிழ்ச்சியில் இருக்கிறது இந்த அரசாங்கத்தினுடைய இதயம். மாமல்லபுரத்தில் ஒரு நரிக்குறவ பெண்ணின் மனதில் நம்பிக்கையை விதைத்ததில் அவரது சுயமரியாதை நிலைநாட்டியதில் தான் இந்த ஆட்சியினுடைய இதயம் இருக்கிறது. ஆவடியில் இருளர் மக்கள் இல்லத்திற்கு சென்ற போது அவர் கொடுத்த கறி குழம்பு காரமாக இருந்துச்சு. இவ்வளவு காரமாக சாப்பிடுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாம், இவ்வளவு காரமாக சாப்பிடுற காரணத்தினால்தான் எங்களுக்கு கொரோனாவே வரவில்லை என்று அந்த மக்கள் சொன்னார்கள். அது அறிவியல் பூர்வமானதா என்பது வேறு. ஆனால் அந்த உணவின் காரணத்தில் அவருடைய அன்பு வெளிப்பட்டுச்சு. இந்த அரசும் காரணமான அரசுதான். காரம் எப்படி நோய்களிலிருந்து தங்களை காக்கும் என்று அந்த மக்கள் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களோ, அப்படி சமூக நோய்களிலிருந்து காப்பாற்றும் மக்கள் நம்பு காரமான அரசுதான் நம்முடைய கழக அரசு. அவர்கள் வீட்டுக்கு நான் சென்ற போது கூட தனக்கென்ன எந்த வாய்ப்பு வசதியும் இல்லாத அந்த பள்ளி மாணவி தன்னுடைய குடும்பத்துக்கு எதுவும் கேட்கல. பக்கத்து வீட்டுல காது கேளாத ஒரு பையனுக்கு உதவி செய்யுங்கள் என்றுதான் கேட்டார். நம்முடைய மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் நாசர் அவர்கள் அந்த குழந்தைக்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். இத்தகைய விளிம்பு நிலை மக்களுக்கு செய்த உதவிகளில் தான் இந்த ஆட்சியினுடைய இதயம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். பகுத்தறிவும் பாகற்காயும் கசக்கும், ஆனால் அவை இரண்டும் உடலுக்கு மிக மிக நல்லது என்றார் தலைவர் கலைஞர் அவர்கள். அத்தகைய காலத்தின் தேவையான திராவிட மாடல் அரசுதான் இது. அரசு விழாக்கள்ல அல்லது சாலையிலே போகிற போது, நிகழ்ச்சிகளுக்கு போகிற போது, மக்களிடம் மனு கொடுக்கும் போது சில பேர் சொல்லுவாங்க, எத்தனையோ தடவை மனு கொடுத்துள்ள, ஆனா உங்க கையில கொடுக்கும் போது நிறைவேறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு என்று சாதாரண சாமானிய மக்கள் சொல்லும் போது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தான் இந்த ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய நற்சான்று நான் சொல்லுவேன்.